மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த திருவெண்காடு ஊராட்சிக்கு உட்பட்ட ஐயனார் கோயில் தெருவை சேர்ந்தவர் முத்துகிருஷ்ணன். இவர் சாலை விபத்தில் உயிரிழந்த நிலையில் இவரின் உடல் நல்லடக்கம் செய்ய உறவினர்கள் ஏற்பாடு செய்தனர். இந்நிலையில் மயானத்திற்கு செல்ல போதிய சாலை வசதி இல்லாததால் வயல்வெளி பகுதியை கடந்து வாய்க்கால்களில் இறங்கி மறுபுறம் உள்ள மயானத்திற்கு செல்லும் அவல நிலை ஏற்பட்டது. மணிக்கரணை கூல வாய்க்காலில் பாலம் அமைத்து மயான சாலை அமைத்து தரக்கோரி பல முறை மனு அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் இறந்த முத்துகிருஷ்ணனின் உடலை சாகுபடிக்கு உழவு செய்யப்பட்ட வயலின் வழியே கொண்டு சென்று தண்ணீர் செல்லும் பூவாய்க்காலில் இறங்கி மறுபுறம் அமைந்துள்ள மயானத்திற்கு எடுத்து சென்றனர். வாய்க்காலின் மேலே மின்கம்பிகள் தாழ்வாக செல்லும் நிலையில் அச்சத்துடனே வாய்க்காலை கடந்து செல்கின்றனர். இதேபோல் ஒவ்வொரு முறையும் இறந்தவரின் உடல்களை நல்லடக்கம் செய்ய பல்வேறு சிரமங்களை கடந்தே உடல்களை அடக்கம் செய்வதாகவும், வாய்க்கால்களில் குறைந்த அளவு தண்ணீர் செல்லும் போது இந்த நிலை என்றால் மழைக்காலங்களில் நிலை மிகவும் மோசமாகும் என மணிக்கரணை கூல வாய்க்கால்களில் பாலம் அமைத்து மயானத்திற்கு செல்ல முறையான சாலை அமைத்து தர வேண்டும் என திருவெண்காடு கிராம மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.